Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel நிலவின் பயணங்கள். நாம இன்னைக்கு பார்க்க போற வீடியோ தூதுவளை சூப். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். சுத்தம் பண்ணி கழுவி பொடியா நறுக்கின தூதுவளை 1 கப், ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், பூண்டு 10 பல், சின்ன வெங்காயம் 6, தக்காளி 1, நல்லெண்ணெய் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை 2 கொத்து, கடுகு தாளிப்பதற்கு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சோம்பு, ஜீரகம், மிளகு இதை 3ஐயும் நல்லா இடிச்சுக்கலாம். பிறகு பூண்டையும் சேர்த்து 1-2மா இடிச்சுக்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சு 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகும் சோம்பும் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நறுக்கின தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறம் தூதுவளையை சேர்த்துக்கலாம். தூதுவளையை அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா வதக்கணும். அப்போ தான் கசப்பு தெரியாது. தூதுவளை சுருங்கினதுக்கப்புறம் இடித்த மசாலா பொருளை சேர்த்துக்கலாம். மசாலா பொருளை சேர்த்தோன்னே ரொம்ப நேரம் கிளறக்கூடாது. ஒரு கிளறினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 4 கிளாஸ் தண்ணி சேர்த்திருக்கேன். மஞ்சத்தூள் தேவையான அளவு, உப்பு சேர்த்து குக்கரை மூடி போட்டுருங்க. 4-5 விசில் நல்லா வரட்டும். 4-5 விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையான தூதுவளை சூப் ரெடி. இந்த சூப்பை சூடாக சர்வ் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கும் சாதத்தோட பிசைஞ்சு ஊட்டி விடலாம். இந்த சூப் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிலவின் பயணங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தூதுவளையில் நிறையா முள் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு சிசர் வச்சு அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நிலவின் பயணங்கள் தொடரும்.